ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அகஸ்மா ஹெல்த் கேர். இன்றைக்கி நம்ம எந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் பார்க்கலான்னா, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு சிரப், அதாவது சளி இருமலுக்கு, வீசிங், ஆஸ்துமா, சளி இருமல், ஃபீவர் எல்லாத்துக்குமே சேர்த்தா மாதிரி முதல்ல சளினால்தான் எல்லாமே வருது. அந்த சளியை வந்து சரி பண்ணக்கூடிய பெரியவங்க சின்னவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கிற காமனாக இருக்க ஒரு சிரப் பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃபேமஸான கம்பெனி தான், டாபர் ஹானிடஸ் காஃப் சிரப். இதில் வந்து ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது. ஒன்று வந்து சுகர் ஃப்ரீ, அதாவது சுகர் இருக்கவங்களும் குடிக்கலாம், அதில் வந்து இனிப்பு அவ்வளோ இருக்காது. இன்னொன்று வந்து காமன், எல்லாருமே குடிக்கிற மாதிரி, அது வந்து நார்மலாக இருக்குது, ஹனி பேஸ்டு சிரப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ப்ராடக்ட்டில் வந்து இந்த ப்ராடக்ட் பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறமா அதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் பற்றி பார்க்கலாம், அதாவது மூலப்பொருட்கள் பற்றி பார்க்கலாம். அப்புறமா வந்து அளவு எப்படி குடிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த காஃப் ரெமடி சிரப் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லா வேலை செய்யும் உடம்புல. அப்புறமா வந்து நான் டோசி ஃபார்முலா இதில் இருக்குது. அதாவது ஒரு சில சிரப், நார்மலாக இருக்கிற சிரப் குச்சிங்களேன்னா ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்கும், ட்ரௌசியாக வராமல் இருக்கும், போதையாக இருக்காமல் இருக்கும். ஆனால் இதில் அது மாதிரிலாம் இருக்காது. நான் ட்ரௌசி ஃபார்முலா இதில் ஆட் பண்ணிக்கிறது. தென் இதில் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸும் எதுவும் சேர்க்கல, சொல்கிறதா சேர்த்துருக்காங்க. நான் அடிட்டிவ் ஃபார்முலா. தென் ஆல்கஹால், நோ ஆல்கஹால். இதில் வந்து 1% கூட ஆல்கஹால் வந்து ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. வந்து சேஃப் அண்ட் எஃபெக்டிவ். இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், சேஃப் தான். இதில் வந்து நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல ஹனி, துளசி, முல்லைத்தி, சுந்தி, பனாப்ஷா, இதெல்லாம் வந்து சமஸ்கிருத பேர்கள். ஹனினா தேன். தேன் வந்து அந்த காஃபு, அது இருமலுக்கும் சரி பண்ணோம், இருமலும் சரி பண்ணோம். அப்புறமா வந்து அந்த தொண்டை எரிச்சல், தொண்டை இரிட்டேஷன், அது வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணோம். துளசி வந்து நார்மலாகவே டெய்லியும் ரெண்டு பிச்சு சாப்பிட்டாவே இந்த ஒரு ப்ராப்ளம்லாம் வராது செடியிலேருந்து. பட் அது மாதிரி சாப்பிட முடியாதவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, டைம் இல்லாதவங்க வந்து இது மாதிரி சிறப்பாக எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து துளசி ஆட் பண்ணியிருக்குவாங்க. இது வந்து அந்த கரகரப்பு தன்மையெல்லாம் எடுக்கும் தொண்டையிலேருந்து. தென் முல்லைத்தினா அதிமதுரம்னு அர்த்தம். அதிமதுரம் வந்து டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா குரல் வந்து இனிமையாக இருக்கும். இந்த பாட்டு பாடுறவங்கலாம் கூட டெய்லியும் சாப்பிடுவாங்க அதிமதுரம். எந்த ஒரு கரகரப்பான குரல், வாய்ஸே நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து டெய்லி அதிமதுரம் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அவங்களோட வாய்ஸ் வந்து இனிமையாக மாறும், அந்த மதுரம் போல் மாறும். மதுரம்னா இனிமைன்னா அந்த இனிமையாக இருக்கும் அந்த வாய்ஸ், அவங்களோட வாய்ஸ் கேட்குறதுக்கு. அதனால தான் அதிமதுரம் வந்து எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப இனிப்பாக தான் இருக்கும். அது வந்து தொண்டை வறண்டு போகிறத வந்து சரி பண்ணும். அப்புறமா அந்த இருமலுக்கும் நல்லா கேட்கும். தென் சுக்கும் சில தேவையில்ல, இஞ்சி சொல்லலாம். இது எடுத்துட்டிங்கன்னா அந்த காஃபை வந்து சரி பண்ணும், இருமலை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம். இதுதான் வந்து சுந்தி சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில், அது வந்து நல்லா கேட்கும். தென் பனாப்ஷானா ஒரு ஃப்ளேவர், அதுவும் மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பூ, அதுவும் வந்து சளி இருமலுக்கு தான் சாப்பிடுவாங்க. அது எல்லாமே வந்து இதில் கலந்துருக்கும். இது வந்து நீங்கள் பிக்சரில் பார்க்குறது வந்து 100 ml தான். 100 ml எவ்வளோன்னா 115 ரூபா தான். இது வந்து ஒரு 3 years கிட்ட வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்குது. தென் இது எப்படி குடிக்கணும்னா, சில்ட்ரன்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படின்னா ஒரு 5 ml இல்லை 1 டீஸ்பூன் ஃபுல்லாக 3 to 4 times a day, 3 வேலையிலேருந்து 4 வேலை வரையும் கொடுக்கலாம். காலை மதியம் மாலை இரவு அது மாதிரி கொடுக்கலாம். தென் அடல்ட்டு, அதாவது பெரியவங்களாக இருந்தால் 2 டீஸ்பூன் ஃபுல்லாக, 2 டீஸ்பூன்னா 10 ml வரும். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் 3 வேலை இல்லை 4 வேலை கொடுக்கலாம். இது வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் வந்து சீக்கிரமாக வந்து ரிசல்ட்டு தெரியும். 1 வேலை 2 வேலை குடித்தாலும் ரிசல்ட்டு தெரியாது. எப்பவுமே ஆயுர்வேத சித்தானா கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யும் உடம்புல, ஆனால் பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணணும், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் எதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக தான் கேட்குன்றதுனால டெய்லி வந்து கரெக்டாக டோசேஜ் வந்து எடுத்துகிட்டே வந்தீங்களன்னா நல்ல ரிசல்ட் வரும். இதில் வந்து கொஞ்சம் இந்த மருந்து சாப்பிட சொல்ல மட்டும் கொஞ்சம் சளி இருமல் வர வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து சாப்பிடாதீங்க. அதாவது வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், புடலங்காய், பூசணிக்காய், சுரக்காய், மோர், கற்றாழை, நெல்லிக்காய், இது மாதிரி வந்து
அதிகமாக குளிர்ச்சி ஆகக்கூடிய பொருட்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு மெடிசன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிலீஃப் கிடைக்கும், சீக்கிரமாக சரி. மற்றபடி வேறு எதுவும் இல்லை, இதில் எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகே வியூவர்ஸ், இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.